ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ கேக் எப்படி செய்வோம்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு 1.5 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பாலில் ஒரு 1.5 ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டு அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றி கலக்கி நல்லா பால் திரியிற வரைக்கும் நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு அப்படியே 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். 10 நிமிஷம் விட்டோம்னா இது அப்படியே பால் நல்லா திரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா திரிஞ்சிருச்சு. பாலை தனியாக எடுத்து வச்சுப்போம். அடுத்தது சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை ஒரு 1 டம்ளர் வேணும். சர்க்கரை எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். சர்க்கரையை பவுடர் சுகர் பண்ணியாச்சு. இப்போ 1.5 டம்ளர் சர்க்கரை போட்டுருந்தோம். பவுடர் சுகர் நல்லா அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ மைதா 1 டம்ளர், கோதுமை 1 டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன், இப்போ பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துடலாம். இப்போ சளிச்ச மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, மைதா மாவு, கோதுமை மாவு எல்லாத்தையும் வந்து சளிச்சதை வந்து மிக்சியில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 1 டம்ளர் ஆயில், 1.5 டம்ளர் ஆயில் விடணும். மிக்சிலே அதுவும் கலந்துருங்க. 1 டம்ளர் ஆயில் அது போட்டுட்டு அதுக்கப்புறம் திரிஞ்சின தயிர், பால் திரிஞ்சிருந்துச்சுல அதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ண பிறகு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது கூடயே ஒரு பால் ஒரு 1/2 டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள். இப்போ குக்கர் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கேக் வந்து கேக்கோட வைக்கிற சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணும். இப்போ ஒரு சில்வர் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா தொடச்சி வச்சுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டு தான் போதும். நல்லா தொடச்சி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து அரைச்ச மாவை அதில் ஊற்றணும். இப்போ குக்கரில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு அந்த ஸ்டாண்டு மேலே நம்ம அரைச்சி ஊற்றின அந்த கேக்கோட கலவையை எடுத்து வைக்கணும். இப்படி நல்லா எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இதை மூடி விசில் போடாமல் கேஸ்கெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மூடி வைக்கணும். மூடி ஒரு 45 நிமிஷம் வச்சுட்டு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு குத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சாச்சு. இது ஒரு 45 நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ளப்பியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 45 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கேக் கலவையை நம்ம எப்படி செஞ்சோம் முதலேருந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு பவுடர் சுகர் பண்ணணும். பவுடர் சுகர் பண்ண பிறகு மைதா 1.5 கப்பு, கோதுமை 1.5 கப்பு அதையும் வந்து சலித்து இதில் போட்டுறணும். அது கூட பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன், பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ணும்போது ஒரு 1.5 டம்ளர் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் போட்டுட்டு அப்புறம் திரிஞ்ச பால் இருக்குல்ல அந்த பாலையை ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணணும். ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் பால் ஊற்றி மறுபடியும் கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ணி அது கேக் கன்சிஸ்டன்சி வரணும். கேக்கோட கலவையை வந்து எப்படி ஒரு கன்சிஸ்டன்சி, மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் அந்த மாதிரி கொண்டு வரணும். அந்த கேக் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்த பிறகு குக்கரில் நம்ம ஸ்டாண்ட் வச்சு மேலே அந்த சில்வர் பாத்திரத்தில் கேக் கலவையை ஊற்றி அதை எடுத்து உள்ளே வச்சிடணும். இப்போ விசில் போடாமல், கேஸ்கெட் போடாமல் குக்கரை மூடி வச்சிடணும். இது ஒரு 45 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்த பிறகு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் கேக்கு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மைக்கோதி வச்சு குத்தி பார்க்கலாம் வந்திருக்கா இல்லையான்ட்டு. நல்லா வந்திருக்கு.
கேக் மைகோதை வச்சு குத்தி பார்த்தாச்சு. மைகோதை இல்லை கத்தி வச்சு குத்தி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். இது கேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ருசிக்கலாம். கேக் நல்லா வந்திருக்கு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி திருப்பி போட்டு கேக் எடுத்து சுவிக்கலாம்.